இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம ஒரு அன்பாக்சிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃப்ளேமில் நாங்கள் இந்த வந்து எங்களுடைய செகண்ட் ஆர்டராக நாங்கள் போட்ட ப்ராடக்ட்ஸோடைய அன்பாக்சிங் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ராடக்ட்ஸோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லியும் நாங்கள் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். டீட்டெயில் வீடியோ இருந்தால் அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நாங்கள் வாங்கியிருக்க ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து ஒரிஃப்ளேமோட D1ல் இருக்கிற லிப் பாம் தான். லிப் பாம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ராடக்ட்டோட ஸ்பெஷலான ஃபியூச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இப்போ பிளாக்காக லிப்ஸ் இருக்குது அப்படின்னா பிக்மெண்டட் லிப்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த லிப்ஸில் இருக்க இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிளாக் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகி உங்கள் லிப்ஸும் பிங்க் கலரில் மாறிடும். ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து ஒரு மாய்ஸ்சரைசராகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். லைக் இப்போ லிப் பாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அது கூட எஃபெக்ட்டும் இதில் இருக்கும். உங்களோட லிப்ஸை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். லிப்ஸை வந்து உங்களுக்கு ஹைட்ரேட்டடாக மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுருக்கும். இதில் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறனால உங்களுடைய பிக்மெண்டட் லிப்ஸும் கலரும் சேஞ்ச் ஆகும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரிஃப்ளேமோட இந்த லிப் பாம்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா வாயை சுற்றி நமக்கு வெடிக்கும் இல்லையா, வெயில் காலத்துக்கு இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் குளிரில் வந்து வாயை சுற்றி எல்லாம் குட்டி குட்டியாக வெடிக்கும். அப்படியே ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகி ரொம்ப இதுவாகும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் கூட வராமல் உங்களோட லிப்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த லிப் பாம் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிப் பாமில் உங்களுக்கு 2 ஷேட் வருது. ஒன்று பிங்க், இன்னொன்று ராஸ்பெரி. நாங்கள் வாங்கியிருக்கிறது ராஸ்பெரி. இந்த ஷேட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு லிப்ஸ்டிக் போட்ட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். லைட்டாக நீங்கள் லிப்ஸ்டிக் லுக் ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த லிப் பாம் யூஸ் பண்ணலாம். நாங்கள் நெக்ஸ்ட் பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து ஒரிஃப்ளேமோட க்ளோ ரைஸ்ல இருந்து கிளென்சர் அண்ட் சீரம் தான். இந்த க்ளோ ரைஸ் வந்து ஒரு ஸ்கின் கேர் செட்டு. இந்த செட்டில் வந்து இந்த 2 ப்ராடக்ட்ஸ் மட்டும் நாங்கள் பை பண்ணியிருக்கோம். இந்த சீரம் வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்கின்னை வந்து உங்களுக்கு ரேடியண்ட்டாக வச்சுக்கிறதுக்கும் ஸ்கின்னை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம இந்த சீரம் யூஸ் பண்ணலாம். சீரம் மெயினாக வந்து இந்த என்டையர் செட்டில் இந்த சீரமோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளுடைய ஃபேஸில் இருக்கிற டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஒரு ரேடியன்ஸ் கொடுக்கும் ஃபேஸ்க்கு. 2 வீக்ஸில் உங்களுடைய ஃபேஸ் வந்து க்ளோயிங் ஸ்கின்னாக மாறுறதுக்கு உங்களுக்கு இந்த செட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செட்டில் என்டையர் செட் இருக்குது. இந்த செட் என்டையர் செட்டாக வேணுனாலும் நீங்கள் பை பண்ணலாம். இதில் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஏதாவது ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் பை பண்ணலாம். என்னுடைய சஜஷன் என்டையர் செட்டாக யூஸ் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த கிளென்சர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிளென்சர் வந்து உங்களுடைய ஃபேஸில் டீப் கிளென்சிங் பண்ணுறதுக்கு தான். அதாவது ஒரு ஸ்கின்ல நிறைய லேயர்ஸ் இருக்குது இல்லையா, அதில் ஒரு செகண்ட் லேயர், தேர்ட் லேயர் வரைக்கும் போய் அங்கே இருக்கிற டர்ட்டு, டஸ்ட்டு, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து ஒரு சூப்பராக சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு கிளென்சர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த க்ளோ ரைஸில் உங்களுக்கு கிளென்சரும் இருக்குது. ஸோ இந்த கிளென்சர் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் நாங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து நோவேஜோடைய முக்கியமான ஒரு ப்ராடக்ட். இது வந்து நம்மளுடைய சம்மர் சீசனுக்கு ரொம்பவே தேவையான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக இப்போ எல்லா ஊர்லேயுமே வெயிலுக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிறது வெயில்னால தான். இந்த வெயிலுக்கு நமக்கு தேவையான ஒரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் தான். இந்த சன்ஸ்க்ரீன் வந்து நோவேஜ்லேருந்து நாங்கள் வாங்கியிருக்கிற டே ஷீல்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சன்ஸ்க்ரீனோட ஸ்பெஷலான ஃபியூச்சர் என்ன அப்படின்னா, இதில் வந்து உங்களுக்கு SPF 50 வரைக்கும் ப்ரொடெக்ஷன் இருக்குது. இது வந்து உங்களுக்கு UV ரேஸில் 2 டைப் ஆஃப் ரேடியேஷன்ஸ் வருது, UVA UVBன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 2 டைப் ஆஃப் ரேடியேஷன்ல இருந்துமே ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சன்ஸ்கிரீன்னா அது இந்த சன்ஸ்கிரீன் தான். இதில் இருக்கிற சன்ஸ்கிரீனோட எஃபெக்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதாவது இப்போ சென்சிட்டிவ் ஸ்கின் எனக்குலாம், நான் வெயிலில் போனாலே வந்து என்னோடய ஸ்கின் வந்து டோனே ரெட்டிஷாக ஆகிடும். அந்தளவுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருந்துமே நான் வெயிலில் போயிட்டு வரேன், ரெகுலராக நான் வெயிலில் போனேன் அப்படின்னாலும் என்னோடய ஸ்கின் டேன் ஆகாமல், ஸ்கின் அஃபெக்ட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த சன்ஸ்கிரீன் தான். ஸ்கின் டேன் ஆகாமல் நம்மளை நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணும், கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இந்த சன்ஸ்க்ரீனை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் போடுறேன் கண்டிப்பாக. நான் அதில் உங்களுக்கு இதோட டீட்டெயில் பெனிஃபிட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு சன்ஸ்க்ரீன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து நோவேஜோட இந்த சன்ஸ்க்ரீன் தான் நான் சொல்லுவேன். ரொம்பவே சூப்பரான ஒரு சன்ஸ்க்ரீன். இது ரொம்ப சின்ன டப்பாவில் இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, நிறைய நாளைக்கு வரும். இது வரைக்கும் நான் வந்து இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ஒரு வாட்டி தான் ரீஃபில் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு வாட்டி வாங்கியிருக்கேன், நெக்ஸ்ட் டைம் இன்னொரு தடவை பை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம்.
அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இதில் எங்கள் வீட்டில் நானே என்னோட சிஸ்டர் 2 பேருமே யூஸ் பண்ணுறனால, ஆனாலும் இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இந்த சன்ஸ்க்ரீன் வந்து செம்மையாக இருக்கும். ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இது வந்து உங்களோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கும். நீங்கள் இதை ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ் வந்து சூப்பராக ப்ரொடெக்டிவாக இருக்கும். இந்த சன்ஸ்க்ரீன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்க முடியும். வாட்ஸ்அப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றின வீடியோஸ் பார்க்கணும், உங்களுக்கு உங்களோட பர்சனல் கேருக்கு, உங்களோட ஹெல்த்துக்கு நீங்கள் ப்ராடக்ட்ஸ் தேடிட்டு இருக்கீங்க, எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் என்னோட பர்சனலாக நான் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா வீடியோ அப்டேட் ஆனது உங்களுக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் எங்கள் சேனலில் போய் தேடாமல் நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும் நோட்டிஃபிகேஷன் டேப்ல இருந்தே. இன்னொன்று, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ இதில் ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அது ஆஃபரில் பை பண்ணிக்கவும் முடியும். நாங்கள் கண்டிப்பாக ஆஃபரில் இருந்துச்சு அப்படின்னாலும் நாங்கள் சொல்கிறோம். அப்போ நீங்கள் பை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் எங்களோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட், உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை பை பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.